மின்னல் ஒளிரட்டும், இடி இடிக்கட்டும், சுவரை காற்று மோதட்டும், கொடுமலை ஒளியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும். தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவர் யார்? தானும் நாடும் ஒன்றனை கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தில் பிரவாதவன், பரம்பரை உரிமை இல்லாதவன், மானம் காக்கும் குடியானவன், மகுடம் தாங்க முடியாதா? தற்காலி தந்த புறவில் அமர்ந்து அர்த்தெழுந்த சிவாஜியை கண்டு நாட்டுக்குடைய நல்லவன் என்றும் ஒரு வாட்டு வழக்கம் மன்னவன் என்றும் ஆரத்தி எடுத்த மக்கள் எங்கே? ஓரத்தில் நின்று வெற்றி வரட்டும் அதன் தாளத்தை நிரப்பம் என்று காத்திருந்த இந்த ஆணவக்காரர்கள் எங்கே? உரை எடுத்து வாழெடுத்த ஒவ்வொரு கணமும் மராட்டிய மராட்டியம் என்றே முழங்கி இறை எடுக்க துடித்த வேங்கி போல் எங்கே பகைவர், எங்கே பகைவர் என்று தேடி கரை அடிபடியாத அன்னை நாட்டை காப்பேன், காப்பேன் என சொல்லுரைத்து இந்த நாடு சொந்த நாடு, இந்த மக்கள் சொந்த மக்கள், உயிர்மினியின் மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாழ்கொண்டு சாடினேன், வெற்றியை நாடினேன். பகை தேடி வெல்ல மட்டும் உரிமை உண்டா? முடி சுட்டி கொள்ள மட்டும் தடை செய்வாராம். அரசியலை நான் அறியாதவனா? அரசு வித்தைகள் புரியாதவனா? எவனோ வந்தவன் சொன்ன வைப்பரை கேட்டு வந்து போக நான் நோயாளி அல்ல. என்னை விட்டு வந்த தரணி ஆளும் தகுதியை அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களும் ஏற்றம் கொண்டு தாமேதான் நாடென்று தலைவருக்கு தெரியும் அந்த புலருவிகள் எனது முடியை தடுக்கின்றார்களா அல்லது தங்களது முடியை தேடுகின்றார்களா? அதோ போர்னா கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய பறியும் எழுந்து நடந்து கோட்டை மதுரை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி படைத்து வாழ்க சிவாஜி வாழ்க என்று வாழ்த்துரை கூறி வணங்கிய போது அது இந்த கோட்டை தான். அதோ புறந்தம், போகாதீர்கள். படைபலம் அதிகம், கோட்டை முன்னா தடைகளும் அதிகம். ஒற்றன் தடுத்தார் ஒரு நாள் என்னை, இடுப்பொறிந்தவரெல்லாம் இல்லத்திலிருங்கள். கோலைகள் தலைகள் வீரர்கள் வரட்டும். ஏறு முன் நேர் இறை காலமிட்டு மகவர் தலைகளை கண்ணீரை கொய்து முரசு முளைத்து நான் முளைக்கிய கோட்டை இதுதான். அதோ கல்யாண் கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என்று அலறிய குழந்தைகள், முடிவறியாத வித்த முதியோர் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர். பகைவர் பொடிப்படியாக போர்க்களம் ஏந்தி மராட்டிய கொடி நான் ஏற்றிய கோட்டை இதுதான். என்னை யாக ஏற்றார் நீ அரன்று? எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவன் இந்த மண்டலத்தின் காவலனோ, எவனது நெற்றில் எப்போது ரத்தத்தில் கலந்து கொண்டே இருக்குமோ அவனை பார்த்து வாழ வந்த வஞ்சகர் கூட்டம், மக்களின் மடையமே கொண்டே வளரும் கூட்டம் கேள்வி பேசுகிறதாம் தாழ்ந்த ஜாதி அரசுகளை அறியாதவன் என்று. இதுதான் முடிவென்றால், இல்லை எனக்கு முடிவென்றால், நான் காத்த கோட்டைகள் வேண்டுமோ, கொத்தளங்கள் வேண்டுமோ, வெற்றி பாட்டு வேண்டுமோ, பரவசம் வேண்டுமோ, கரையான் புட்டன் நகர் நாகங்களுக்கு சொந்தமோ, அழி எட்டும் கோட்டைகள், இடி எட்டும் மதச்சுவர்கள், அன்னை பவானி, அன்னை பவானி, உன் கண்கள் சிவக்கட்டும், மின்னல் ஒளிரட்டும், இடி இடிக்கட்டும், சூறை காற்று மோதட்டும், கொடுமலை ஒளியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும். Shiva